What is this? Hi everyone. Nada Farmer Aishu. Today I'm going to show you how to farm and farmland. I'm so excited. Open பண்ணி பார்க்குமா? Seeds. Wow! The seeds. Okay, let's learn how to plant the seed. Let's go. வாங்க நம்ம plant வைக்க போலாம். இதுக்கு பேர் தான் pot. This is soil. நம்ம plant வளர்க்கறதுக்கு food soil தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ soil ready. seed போடலாமா? seed போடலாமா? இப்போ நம்ம seed வச்சாச்சு. வெளியே தண்ணி ஊத்தி ஊத்தணும். சூப்பரா செய் வளரும். தண்ணி ஊத்தலாமா? பிளான்ட் எவ்வளவு பெருசா வளர்ந்துச்சு பாருங்க. மை பிளான்ட். இதா பிளான்டிங். இந்த மாடலுதி நிறைய பிளான்ட்ஸ் நிறைய லேண்ட்ல பண்றதுல அக்ரிகல்ச்சர்ல இத பண்றவங்க தான் நாங்க. சரி ஓகே எவ்ரிவன், இப்போ நம்ம பிளான்ட் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்னோட ஃபார்ம் அனிமல்ஸை பற்றி பார்ப்போமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோட ஃபார்ம் அனிமல்ஸை பார்க்க போறீங்க. உங்களோட ஃபார்ம் அனிமல்ஸை பேர் சொல்லவா? Shall I tell farm animal name? இப்போ ஃபார்ம் அனிமல் ரிசர்ச் பார்க்கலாமா? Cow gives well. Sheep gives owl. Chicken gives eggs. என்ன மாதிரியே எல்லாரும் ஃபார்மிங் பண்ணணும், பிளான்டிங் பண்ணணும். அப்பதான் நம்ம ஊர்ல நாளையா மழை பெய்யும், தண்ணி ப்ராப்ளம் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் பிக் பண்ணுங்க. பை பை.